பெரும்பாலான வீட்டில் வாஷிங் மிஷின் கண்டிப்பாக இருக்கும். சில வீட்டில் வாஷிங் மிஷின் வாங்குறதே ஒரு பெரிய கனவா வச்செல்லாம் வாங்கியிருப்போம். அப்படி வாங்குற வாஷிங் மிஷினை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா? ஆனால் அதை எப்படி யூஸ் பண்ணுறது, அதை எப்படி பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்றதுல நம்ம நிறையாவே டவுட் இருக்கும். ஸோ அதெல்லாம் கிளியர் பண்ணுறதுக்கு தான் இந்த வீடியோ. ஃபஸ்ட்டு வாஷிங் மிஷின் எப்படி ஒர்க் ஆகுதுன்ற ஒரு பேசிக்காக நம்ம தெரிஞ்சால் தான் அதை எப்படி யூஸ் பண்ணுறதுன்றதையும் பார்க்க முடியும். எல்லா எலக்ட்ரானிக் ஐட்டமுமே ஒர்க் ஆகணும் அப்படின்னா அதுக்கு பர்ஃபெக்டாக கமெண்ட் கொடுக்கறதுக்கு ஒரு மதர் போர்டு தேவை. அந்த மதர் போர்டு வாஷிங் மிஷின்லேயும் இருக்கும். அந்த மதர் போர்டில் உள்ள மைக்ரோ கண்ட்ரோலரில் தான் இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இந்த ப்ராசஸ் ஆகணும், இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணால் இந்த ப்ராசஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ அதுதான் மொத்த வாஷிங் மிஷினுக்குமே சப்ளை எப்போ போகணும், எப்போ ஸ்டாப் ஆகணுன்ற கமெண்ட் கொடுக்குறது. அப்படிப்பட்ட மதர் போர்டை நம்ம பத்திரமா பார்த்துக்கணும் இல்லையா? அதை விட்டுட்டு நம்ம மேலே கூடி தண்ணி ஊற்றுறது, ட்ரேவை திறந்து அதுக்குள்ளே தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரிலாம் வேலை பார்த்தோம் அப்படின்னோம்னா மதர் போர்டில் தண்ணி பட்டு ஷார்ட் ஆகிறதுக்கு நிறையாவே வாய்ப்பு இருக்குது. ஷார்ட் ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளோட மதர் போர்டு மிஷினில் நிறையா தண்ணி வந்தால் நாங்கள் எதுக்கு அதில் தண்ணியை ஊற்ற போகிறோம் அப்படி தானே கேட்குறீங்க. ஸோ இதுக்கு ரீசனும் நம்ம ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண தான். எல்லா வாஷிங் மிஷின்லேயும் அது டாப் லோடாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் லோடாக இருந்தாலும் சரி, எல்லா வாஷிங் மிஷின்லேயும் சொயினார் வால்வுன்னு சொல்லிட்டு ஒன்று கண்டிப்பாக இருக்கும். இதோட வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு எப்போ சப்ளை வருதோ அப்போ கேட்டை ஓப்பன் பண்ணோம், எப்போ சப்ளை ஸ்டாப் ஆகுதோ அப்போ கேட்டை க்ளோஸ் பண்ணும். இதுதான் இதோட ஒர்க்கே. அதை விட்டு இது தண்ணியெல்லாம் உறிஞ்சுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக உரியவே உரியாது. நம்மளோட டேபில் எவ்வளோ ப்ரெஷராக தண்ணி வருதோ அதே ப்ரெஷர் தான் இதுக்குள்ளேயும் வரும். இதில் தண்ணி வரலை, உங்களுக்கு சரியாக ஸ்லோவாக வருது அப்படின்னா அந்த வால்வுக்கு பின்னாடி ஒரு ஃபில்டர் இருக்கும். அந்த ஃபில்டரை கழட்டி நம்ம க்ளீன் பண்ணி மறுபடியும் மாட்டிட்டோம்னாலே ஓரளவுக்கு தண்ணி வர்றது சரியாயிரும். இல்லை அப்படின்னு சரியாகலை அப்படின்னா சொன்னர் வால்வு உள்ளுக்குள்ளே என்னாச்சும் ஸ்ட்ரெக் ஆகிடுச்சுன்னா நம்ம கண்டிப்பாக அந்த வால்வையே சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்பயுமே வீக்லி ஒன்ஸு இந்த ஃபில்டரையும் க்ளீன் பண்ணணும். அது மட்டும் இல்லாமல் அது கூட சேர்த்து டஸ்ட் கலெக்டரையும் க்ளீன் பண்ணணும். டாப் லோடாக இருந்துச்சுன்னா டப்புக்கு உள்ளுக்குள்ளே இருக்க டஸ்ட் கலெக்டரையும், ஃப்ரண்ட் லோடாக இருந்துச்சுன்னா கீழே தண்ணி ட்ரெயின் ஆகிற இடத்துல ஒரு டஸ்ட் கலெக்டர் இருக்கும், அதையும் நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா மேக்ஸிமம் நம்ம மிஷினில் எந்த ஒரு ப்ராப்ளமே வரதுக்கு சான்சஸ் இல்லை. ஏன் இந்த டஸ்ட் கலெக்டரை க்ளீன் பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்மளோட ட்ரெஸ்ஸில் காயின் பின்னு இந்த மாதிரி ஐட்டம்லாம் இருக்கும். அதெல்லாம் நம்ம தெரியாமல் மிஷின்குள்ளே போகிறப்ப அது எல்லாமே கலெக்ட் ஆகி இந்த டஸ்ட் கலெக்டரில் தான் ஸ்டோர் ஆகும். நம்ம அதை எடுக்காமல் விட்டோம் அப்படின்னோம்னா ட்ரெயின் மோட்டரில் போய் அதை அடைச்சிக்கிட்டு அதை ஓட விடாமல் ஸ்டக் ஆகிக்கிறோம். அப்புறமேட்டு ஓவர் ஹீட் ஆகி ட்ரெயின் மோட்டரும் பர்ன் ஆயிரும். அப்புறம் நம்ம ட்ரெயின் மோட்டரையும் தேவையில்லாமல் சேஞ்ச் பண்ணுற நிலமா ஆயிரும். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக க்ளீன் பண்ணிடுங்க. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக க்ளீன் பண்ணிடுங்க. அதோடு சேர்த்து உங்கள் மிஷின் ஃப்ரண்ட் லோடாக இருந்துச்சு அப்படின்னா கேஸ்கட்டுக்கு இடையில இருக்கிற இடத்துல ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும். அதில் நிறையா டஸ்ட் இருக்கிறனால நம்ம துணி போட்டோம் அப்படின்னோம்னா ஸ்மெல் அடிக்க ஆரம்பிச்சிடும். அதை ப்ராப்பராக க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னோம்னா நம்ம துணியை போட்டோம்னா அந்த பேட் ஸ்மெல் அடிக்கிற அந்த ப்ராப்ளமே வராது, ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். அப்புறம் ரொம்ப முக்கியமான விஷயம், நிறையா பேருக்கு இந்த டவுட் இருக்குது, மிஷினில் எவ்வளோ தான்ப்பா துணி போடுறது அப்படின்ற டவுட் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்ம எப்படி துணி போடணும் அப்படின்னா, ஃப்ரண்ட் லோடாக இருந்துச்சுன்னா அந்த கண்ணாடியிலேயே ஒரு கேர்வ் இருக்கும். அந்த கேர்வ் பெண்டு வரைக்கும் நம்ம துணியை போடணும். சப்போஸ் உங்கள் வீட்டில் அந்த கேர்வ் பெண்டு இல்லை அப்படின்னா நீங்கள் ஃப்ரண்ட் லோடில் துணியை போட்டுட்டு நம்மளோட கை இப்படி பேரலாக உள்ளுக்குள்ளே போயிட்டு வர அளவுக்கு கேப் இருக்கும். அப்படி போட்டால் தான் மிஷினும் நல்லா துவைக்க செய்யும், மிஷினும் லைஃப் லாங் இருக்கும். அதை விட்டுட்டு இருக்கிற எல்லா துணியும் போட்டு அமுக்கி மூடி சுவிட்சை போட்டோம் அப்படின்னோம்னா நம்மளோட மிஷினே பிளாஸ்ட் ஆகிடும். ஓகே, ஃப்ரண்ட் லோடுக்கு சரி, டாப் லோடுக்கு. டாப் லோடுனா உள்ள ஒரு பேலன்ஸ் ரிங் இருக்கும். அந்த பேலன்ஸ் ரிங்கில் இருந்து ஒரு 2 இன்ச் கீழே கேப் போட்டு அதளவுக்கு நம்ம துணியை போடணும். முக்கியமான விஷயம், இந்த துணி எல்லாமே ஈரம் இல்லாமல் தான் நம்ம போடணும். ஈரத்தோடு போடுறேன், நான் ஊற வச்சு தான் போடுவேன் அப்படின்லாம் மிஷினில் நீங்கள் போடவே கூடாது. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி மிஷினில் சோக் ஆப்ஷன் ஒன்று கண்டிப்பாக இருக்கும். அதுதான் உங்களுக்கு மிஷினில் துணி எவ்வளோ இருக்குது, எவ்வளோ அழுக்கு இருக்குது அப்படின்னு எல்லாமே சென்ஸ் பண்ணுறது எல்லாமே மிஷினே பண்ணிடும். சப்போஸ் நம்ம ஊற வச்சு எல்லாம் பண்ணி நம்ம போடுறோம் அப்படின்னா மிஷினே கொலாப்ஸ் ஆயிரும். எப்படி இதை துவைக்கிறது, என்ன பண்ணுறது அதுவே டிசைட் பண்ண தெரியாமல் கன்ஃபியூஸ் ஆயிரும். ஸோ எல்லாரோட மிஷின்லையுமே கண்டிப்பாக சோக் ஆப்ஷன்றது ஒன்று இருக்கும். அதில் நீங்கள் போட்டு மிஷினை ரன் பண்ணிங்க அப்படின்னா மிஷினோட லைஃபும் கூடும், நமக்கு துணியும் எந்த ஒரு ப்ராப்ளம் இல்லாமல் துவைக்கும். உங்கள் மிஷினோட மாடலில் சோக் ஆப்ஷன் எங்கே இருக்குது என்ன இருக்குது தெரியலை அப்படின்னா உங்கள் மிஷின் கூடவே ஒரு மேனுவல் புக் கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அதிலே சோக் ஆப்ஷனுக்கு எந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணணுன்ற ஃபுல் டீட்டெயிலுமே இருக்கும். அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சப்போஸ் மேனுவல் தொலைஞ்சிருச்சு அப்படின்னா ஆன்லைன்லேயும் உங்கள் மிஷின் மாடலை போட்டு மேனுவல்னு சொல்லிட்டு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு பிடிஎஃபாகவே வந்துடும். அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதிலையும் படித்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு வாஷிங் மிஷினை எப்படி யூஸ் பண்ணணும், எப்படி மெயின்டைன் பண்ணுற விஷயம் ஓரளவு கிளியராக தெரிஞ்சுக்கோன்னு நினைக்கிறேன். இருந்தாலும் அகைன் ஒன் டைம் சொல்லிடுறேன். உங்கள் மிஷின் டாப் லோட் மிஷின் இருந்துச்சு அப்படின்னா தண்ணி உள்ளே வர இடத்துல இருக்கிற ஃபில்டரையும் ட்ரம் உள்ளுக்குள்ளே இருக்க டஸ்ட் கலெக்டரையுமே நீங்கள் க்ளீன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு உங்களோட மிஷின் ஃப்ரண்ட் லோடாக இருந்துச்சு அப்படின்னா தண்ணி உள்ளுக்குள்ளே வர இடத்துல இருக்க ஃபில்டரையும் ட்ரெயின் மோட்டரில் இருக்கிற டஸ்ட் கலெக்டரையும் அது போக நம்மளோட கேஸ்கட்டில் இருக்கிற ஓரிங்கில் இருக்கிற டஸ்ட்டையுமே நீங்கள் க்ளீன் பண்ணணும்.
ஓகே. இப்போ நம்ம எப்படி மெயின்டெயின் பண்ணுறது தெரிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு எவ்வளோ துணி போடுறது அப்படின்றத பார்ப்போம். ஃப்ளோரில் ட்ரம்மில் இருக்க பேலன்ஸ் ரிங்குக்கு கீழே ஒரு 2 இன்ச்சு கேப்பை விட்டுட்டு அது அளவுக்கு மட்டும் நம்ம துணி போடணும். ஃப்ரண்ட் லோடில் அந்த கண்ணாடி கேர்வ் இருக்கிற இடத்துல வரைக்கும் துணி போடணும். சப்போஸ் உங்கள் மிஷினில் அந்த கண்ணாடி கிளாஸில் கேர்வ் இல்லை அப்படின்னா நம்மளோட கை இப்படி வச்சு வெர்டிக்கலாக ஃப்ரீயாக போயிட்டு வர அளவுக்கு துணியை நீங்கள் போடணும். இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம், உங்கள் வீட்டில் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின்லாம் எதுவும் டேமேஜ் ஆகிருக்கு, ரிப்பேர் ஆகிருக்கு அப்படின்னா நாங்கள் மதுரையில் எஸ்எல் சர்வீஸ் சென்டர்னு சொல்லிட்டு ஒரு ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் எல்லாமே ரிப்பேர் பண்ணுற ஸ்டேஷன் வச்சுருக்கோம். நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் எதுவும் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னா தாராளமாக எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் பார்க்குற ஒர்க் எல்லாத்துக்குமே 1 இயர் வரைக்கும் வாரண்டி கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் 1 வருஷத்துக்குள்ளே மறுபடியும் எதுவும் ப்ராப்ளம் அப்படின்னாலுமே நாங்கள் வந்து பார்த்தோம்னா கம்ப்ளீட்டாக ஃப்ரீ தான். நீங்கள் எந்த ஒரு காலையுமே பண்ணாமல்